குழந்தைகளா, இப்போ நம்ம பார்க்க போகிறது விலங்குகள். முதல்ல நம்ம பார்க்க போகிறது வீட்டு விலங்குகள். நம்ம வீட்டில் செல்ல பிராணிகளாக வளர்க்குற விலங்குகள் தான் வீட்டு விலங்குகள். நான் சொல்ல சொல்ல என் கூடவே சொல்லுங்க குட்டீஸ். நாய், நாய், பூனை, பூனை, கிளி, கிளி, மீன், மீன், புறா, புறா, பசுமாடு, பசுமாடு, காளை மாடு, காளை மாடு, எருமை மாடு, எருமை மாடு, ஆடு, ஆடு, செம்மறியாடு, செம்மறியாடு, கோழி, கோழி, சேவல், சேவல், முயல், முயல், வாத்து, வாத்து, அன்னம், அன்னம், கழுதை, கழுதை, வெண்புறா, வெண்புறா, வான்கோழி, வான்கோழி, ஒட்டகம், ஒட்டகம், குதிரை, குதிரை, பன்றி. பன்றி. குழந்தைகளா, இப்போ என்னென்ன விலங்குகள் வீட்டு விலங்குகள் அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். நாய், பூனை, கிளி, மீன், புறா, பசுமாடு, காளை மாடு, எருமை மாடு, ஆடு, செம்மறியாடு, கோழி, சேவல், முயல், வாத்து, அன்னம், கழுதை, வெண்புறா, வான்கோழி, ஒட்டகம், குதிரை, பன்றி. அருமையா சொன்னீங்க குழந்தைகளா. அடுத்து நம்ம பார்க்க போறது காட்டு விலங்குகள். காட்டில் வளரக்கூடிய விலங்குகளை தான் காட்டு விலங்குகள்னு சொல்றோம். இப்போ என்னென்ன விலங்குகள் இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க. சிங்கம், சிங்கம், புலி, புலி, சிறுத்தை, சிறுத்தை, யானை, யானை, மான், மான், குரங்கு, குரங்கு, கரடி, கரடி, நரி, நரி, ஒட்டகச்சிவிங்கி, ஒட்டகச்சிவிங்கி, காண்டாமிருகம், காண்டாமிருகம், கழுதை புலி, கழுதை புலி, எறும்பு தின்னி, எறும்பு தின்னி, பாண்டா கரடி, பாண்டா கரடி, கலைமான், கலைமான், மனித குரங்கு, மனித குரங்கு, முள்ளம்பன்றி, முள்ளம்பன்றி, வரிக்குதிரை, வரிக்குதிரை, பாம்பு, பாம்பு, முதலை, முதலை, நீர் யானை, நீர் யானை, நீர்நாய், நீர்நாய், பச்சோந்தி, பச்சோந்தி, ஓநாய், ஓநாய், கருஞ்சிறுத்தை, கருஞ்சிறுத்தை, பனிக்கரடி. பனிக்கரடி. குட்டீஸ், இப்போ என்னென்ன காட்டு விலங்குகள் இருக்கு அப்படிங்கறத சொல்லுங்க பார்க்கலாம். சிங்கம், புலி, சிறுத்தை, யானை, மான், குரங்கு, கரடி, நரி, ஒட்டகச்சிவிங்கி, காண்டாமிருகம், கழுதை புலி, எறும்பு தின்னி, பாண்டா கரடி, கலைமான், மனித குரங்கு, முள்ளம்பன்றி, வரிக்குதிரை, பாம்பு, முதலை, நீர் யானை, நீர்நாய், பச்சோந்தி, ஓநாய், கருஞ்சிறுத்தை, பனிக்கரடி.
அருமையா சொன்னீங்க குழந்தைகளா. இப்போ நீங்க வீட்டு விலங்குகள் மற்றும் காட்டு விலங்குகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க.